ஹோமர் மேலு, அதாவது இது ஓல்டு லைனேஜுங்க இது. பக்கா பீஸ் இது. ஹோமர் மேல் இது. நல்ல ஃப்ளையிங், ஃபாஸ்ட்டாக ஃப்ளை ஆகும். இதோட பீக்கை பார்த்தாலே உங்களுக்கு இதோட இது தெரியும். இவங்களோட பேர் தான் இவங்க. ஆமாம், இவங்க வேணும்னா எடுத்துக்கங்க. இல்லைன்னா ஹோமர் மேலு சேர்த்து வேணும் அப்படின்னா பேரா வேணும்னா 2000, இல்லை மேல் மட்டும் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 1000 ருபீஸ் அது. அவங்க க்ரீன் கலர் ரிங்கு போட்டிருக்கு பாருங்கள். ஃபீமேல் வந்து பறந்தது 350 டிஸ்டன்ஸ் பறந்தது. இது ஷார்ட் டிஸ்டன்ஸ் பறந்தது. இது பேர் 2000. வேணுங்கிறவங்க எடுத்துக்கங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.